ஹாய் ரீடர்ஸ், என்னோடய நேம் பார்த்தீங்கன்னா ஜீனா பேகம். நான் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆக்சஸ் இந்தியா வந்து 1 இயருக்கு முன்னாடி பண்ணிகிட்ருக்கேன். எதுக்காண்டி இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு புதுசாக நான் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா, நான் கடைக்கு போகும்போது ஒரு 15 ரூபாய்க்கு மேலே வாங்கலாம் அப்படின்னு தான் போனேன். பட் அங்கே போய் பார்க்கும்போது ஸ்டார்டிங் ரேட்டே 18,000 ரூபா. அது போக இந்த ஃப்ரிட்ஜு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்திங்கன்னா இதோட விலை பார்த்திங்கன்னா 25,000 ரூபா. 25,000 ரூபாய்க்கு வாங்க முடியுமா, வேணுமா, அவசியமா அப்படின்னு நிறையா யோசித்தேன். பட் நம்ம ஆக்சஸில் சம்பாதிக்கிறோம், வாரம் நல்ல ஒரு இன்கம் வாங்கிக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும், எடுப்போம். ஏன்னா ஃப்ரிட்ஜுங்கிறது நம்ம வந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் யூஸ் பண்ணக்கூடிய, உடனே நம்ம மாற்ற போகிறது இல்லை. ஸோ வாங்கலாம் அப்படின்றதுக்காண்டி கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்ட்டு ஆக்சஸ் தைரியத்தில் 25,000 ரூபாய்க்கு 25,000 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். இதை வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ்லையும் நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த வீடியோஸ் போட்டிருக்கேன். தேங்க்யூ ரீடர்ஸ், தேங்க்யூ ஆக்சஸ் இந்தியா, என்னோடய அப்ளைனுக்கும் தேங்க்யூ.